வந்துருச்சு எங்களுக்கு தண்ணிக்கு தண்ணி வந்துருச்சு இப்போ ரோடும் வந்துருச்சு இதை விட எங்களுக்கு என்ன பெரிய உதவி இந்த தடவை எல்லாரும் நாங்க ஓட்டு போறது இதுதான் போடுவோம் அது மட்டும் நிச்சயம் இந்த உதவி வந்து எந்த அரசியல்வாதியும் இவ்வளவு சீக்கிரமா செஞ்சதே கிடையாது ஏதோ இவர் சொன்ன உடனே இந்த அளவுக்கு எங்களுக்கு செஞ்சதுக்கு எண்ணி 6 மாசத்துல எல்லாத்தையுமே எங்களுக்கு முடிச்சு கொடுத்ததுக்கு பெரிய ஒரு நன்றி கோடான கொடி நன்றி எப்பா